ஹலோ கைஸ், ஹலோ டிடிஸ். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம புது வீட்டிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் வந்து ஒரு ப்ராப்பரான லொக்கேஷன் எனக்கு செட் ஆகலை. இங்கே ஆக்சுவலாக இந்த வால்பேப்பர்லாம் இருக்கும், பேக்ரவுண்ட் வச்சு எடுக்கலாம் தான் பிளானு. பட் ஸ்டில் அது இன்னும் செட் ஆகலை. கொஞ்சம் இன்னொரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பொருள்லாம் இல்லாதனால எம்டியாக இருக்குது, ஒரு மாதிரி எக்கோ அடிக்குது. அதனால் இப்போது ஒரு திங்ஸ்லாம் இருக்கிற ரூமில் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் பேக்ரவுண்ட்லாம் இந்த மாதிரி ஷேடோலாம் இருக்குது, அப்புறத்துலேருந்து கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே ஃப்ரம் த பிகினிங் ரீபார்ன் வந்து லான்ச் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும், இந்த டேட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியர் பிரேக் இஷ்யூ வந்து நிறைய இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷனும் ஷோரூமில் சொல்கிற சொல்யூஷன்ஸ், அப்புறம் வந்துட்டு வேறு என்ன இதெல்லாம் பண்ணி எனக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்ன சொல்யூஷன்ஸு, இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இதுதான் 100% சொல்யூஷன்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் ஒரு 25-30% பீப்புளுக்கு வந்து யூசருக்கு வந்து இந்த இஷ்யூவே கிடையாது. இந்த ரியர் பிரேக் இஷ்யூவே, இந்த நாய்ஸ் இஷ்யூவே கிடையாது. ஒரு 70% மேக்ஸிமம் பீப்புளுக்கு வந்து இந்த இஷ்யூ இருக்குது. ஏன் எனக்கும் ரேராக இருந்திருக்கு, ரொம்ப ரேராக இருந்திருக்கு. ஒரு வாட்டி 2 வாட்டி வந்திருக்கு, பட் ரொம்ப கண்டினியூஸாக இல்லை. இதில் கொடுமை என்னென்னா, நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக எடுக்கிறாங்க, எடுத்து 1 வீக்லேயே அந்த இஷ்யூ வருதுன்னு சொல்லும்போது கொஞ்சம் காண்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ காசு போட்டு எடுக்கிற ஒரு வண்டிக்கு வந்து இது ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பழைய காலத்து புல்லட்டில் வந்து வரும், இந்த சவுண்டு வரும். இந்த ஜென்ரேஷனில் இந்த மாதிரி ஒரு ஏபி சிஸ்டம்லாம் வளர்ந்த ஒரு ஜென்ரேஷனில் இந்த பிரேக்கில் ஒரு நாய்ஸ் வருதுன்னு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோவில் வந்து இந்த சொல்யூஷன்ஸ்லாம் நான் சொல்கிறேன். இதில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே காய்ஸ், ஃபஸ்ட்டு மேஜர் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க் பேடை கரெக்டாக க்ளீன் பண்ணுறது. இதை கேட்டால் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா யூஸ்வலாக எனக்கு கமெண்ட்டில் வரும்போதும் சரி, எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணும்போது சரி, எல்லாருமே இதுதான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், ப்ரோ டிஸ்க் பேடை கரெக்டாக க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்டாலே நிறைய பேர் டென்ஷன் ஆகும், ப்ரோ நிறைய வாட்டி க்ளீன் பண்ணிட்டேன் ப்ரோ, நிறைய வாட்டி க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில பேருக்கு வந்து அந்த டிஸ்க் பேடை கரெக்டாக க்ளீன் பண்ணணுமே அந்த இஷ்யூ போயிடும். ஏன் அந்த இஷ்யூ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள டிஸ்க் பேட் ஒழுங்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அது சிட்டிங் ஆகிடலன்னா, அந்த பேட் வந்து கரெக்டாக அந்த பிரேக் சிஸ்டம் வந்து சிட்டிங் ஆகலைன்னா அந்த இஷ்யூ வரும், அந்த சவுண்டு வரும். அப்படி இல்லைன்னா டஸ்ட்டு இல்லைன்னா குட்டி குட்டியாக கல், மைன்யூட்டான கல்லுலாம் உள்ளே போய் அடிச்சிருந்தா அது க்ளீன் பண்ணுறது மூலிமா அந்த சவுண்டு வந்து போகும். ஸோ இந்த 2 இஷ்யூனால தான் வந்து பேடை கரெக்டாக க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மேஜராக ஃபஸ்ட்டு இதை பண்ணி பாருங்கள். ஏன்னா அங்கேயே சில பேருக்கு சரியாயிடும். அது சரியாயிடுச்சுன்னா அது எப்படி நீங்கள் ஃபுல்லாக கரெக்டாக க்ளீன் பண்ணுற இந்த வேலைலாம் வேணாம்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்டு வந்து எனக்கு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்டிங்கில் வண்டி வாங்க புதுசு இந்த மழை சீசனில் வந்துச்சு. ஏன்னா அந்த சேரெல்லாம் உள்ளே போயிடுச்சுனால அது நீன்னு ஒரு மாதிரி சவுண்டு வரும். பிரேக் அடிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி இழுத்து கொயின்னு ஒரு சவுண்டு வரும். அந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு 2 மக்கு தண்ணி எடுத்து புளிச்சுன்னு ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துல அடிச்சிங்கனாலே அந்த டஸ்ட்லாம் வெளியே வந்துடும். இது வந்து கேட்க கொஞ்சம் லூசுத்தனமாக இருந்தாலும் பட் இதுதான் நடந்துச்சு. அந்த மாதிரி நான் ஒரு 2 வாட்டி பண்ணதுக்கப்புறம் அந்த சவுண்டே போயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த இந்த விஷயம் ட்ரை பண்ணலாம். இல்லை நார்மலாகவே நீங்கள் ஆஃப் ரோடிங் போய், இல்லை நார்மல் ரோட்லேயே போய், இப்போ நம்ம ஊர்லேயே நார்மல் ரோடே ஆஃப் ரோடிங் மாதிரி தான் இருக்குது, அவ்வளோ டஸ்ட்டு சேருது அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி வாட்டரில் வேணால் க்ளீன் பண்ணி பாருங்கள், இல்லை பைப்பில் தான் ஃபுல் ஃபோர்ஸ் அடிச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். அப்படி கூட டஸ்ட்டு க்ளீன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அந்த பிரேக்குன்னு பேடுன்னு இல்லாமல் அது உள்ளே இருக்க அந்த ஏபி சிஸ்டம் உள்ளேயும் கூட போய் டஸ்ட் அடிச்சிருந்தா கூட இந்த பிரச்சனை வரும். ஸோ இது ஒரு சிம்பிள் டிப், இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வேலைக்கு ஆகலைன்னா தான் நீங்கள் ஷோரூம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஷோரூம்க்கு எடுத்துகிட்டு போனால் அவங்க ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பேடு கட்டி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இல்லைனா வந்து நீங்கள் ஷோரூமில் தான் போய் பண்ண போனால் சரி ஓகே பண்ணுங்கள், பட் சவுண்டு ஸ்டில் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு பேடு வந்து மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா பேடு தேஞ்சிச்சுன்னா கூட இந்த சவுண்டு வரும். பட் எனக்கு தெரியல வண்டி வாங்கின புதுசில் ஏன் வந்து எல்லாருக்கும் இந்த சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் பேடு தேஞ்சிச்சுனாலும் இந்த சவுண்டு வரும். பட் இந்த கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். இந்த பேடு தேஞ்சு இந்த சவுண்டு வர்ற கண்டிஷன் ரொம்ப ரேர் தான். ஸோ அவங்க பேடு வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஆனால் பேட்லாம் வந்துட்டு வாரண்டியில் கிளைம் ஆகாது, அதை நான் இப்போயே சொல்லிடுறேன். ஸோ பேட் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். அப்பயும் அந்த சவுண்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷோரூம் தான் வந்து இதுக்கு பொறுப்பு எடுத்துக்கணும். எனக்கு தயவு செஞ்சு ஃபுல்லாக கழட்டி அந்த எப்படி சொல்கிறது,
இப்போ வண்டி இறக்குறாங்கல்ல, வண்டி வந்து அன்லோட் பண்ணுறாங்களே, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஹெவின்றதுனால டொப்புன்னு இறக்குவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆகுறது, இல்லை வீல் பெண்ட் ஆகுறது, இல்லை இந்த டிஸ்க் பேடு வந்து டிஸ்லோகேட் ஆகுறது, இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் கூட நிறைய இருக்குது. ஸோ அந்த இடத்துல டேமேஜ் ஆகுதுனால அந்த பேடு அந்த டிஸ்க் பிரேக் அந்த சிஸ்டம் ஃபுல்லாக என்ன ஆகும்னா வேற எங்கன்னா போயிட்டு கொஞ்சம் டிஸ்லோகேட் ஆகும், கொஞ்சம் எதனா பெண்டாக இருக்கும். இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ்னால கூட அந்த சவுண்டு வரும். ஸோ அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வீலே கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணணும். என்ன கேட்டால் இதுதான் பெஸ்ட் பிளான். எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலாம் இதை தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த பிரேக் பேடை அந்த பிரேக் சிஸ்டமை கழட்டி வீல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரேக்கு திரும்பி ரீஅசம்பிள் பண்ணணும். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ரீஅசம்பிள் பண்ணிட்டாலே மோஸ்ட்லி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா ஒரு லாஜிக்காக யோசிங்க, ஒரு வீல் வந்து கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக சுற்றிட்டு இருக்கும்போது அந்த பேடில் உராசத்துக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. அப்படி அது உராசதுன்னா ஒன்று பேடு சரியா இல்லை உள்ள, இல்லைன்னா அந்த பிரேக்கிங்கே சரியா இல்லை, அந்த பிரேக்கே அந்த ஃபுல் பார்ட்டே சரியா இல்லை. அது ஏதோ ஒரு வகையில் வந்து டிஸ்கை வந்து டச் பண்ணுது, இல்லை வீல் ஏதோ ஒரு விஷயத்தை டச் பண்ணதுனால அந்த சவுண்டு வருது. ஸோ அது கரெக்டான அலைன்மெண்ட்டில் இருந்துச்சுனாலே இந்த ப்ராப்ளம் 99% வரவே வராது. ஸோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலாம், கடைசியில் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி தான் ஆகணும். இல்லை எனக்கு ஷோரூமெல்லாம் போயிட்டு இவங்ககிட்ட மல்லு கட்ட முடியாதுன்னா நம்ம வேறு வழியே இல்லை, நம்ம சொந்த காசை போட்டு சர்வீஸ் நம்ம லோக்கல் சர்வீஸ் சென்டரில் தான் போய் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது மாதிரி விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த ஃபுல்லாக பிரேக்கே எனக்கு பார்க்கணும், ஃபுல்லாக வீலே எனக்கு செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் டைமில் பண்ணுங்கள், ஃப்ரீ சர்வீஸ் டைமில் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் லேபர் இல்லாமல் அதுக்குள்ளேயே அப்படியே கவர் ஆகிடும். பட் அந்த மாதிரி டைமில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா பண்ணாமலே பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரியர் பிரேக் இஷ்யூன்றது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, டிக்ரீஸே ஆகாமல் ரொம்ப நிறைய தான் இருக்குது. ஏன்னா இப்போலாம் நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் க்ளஸ்டர் பற்றி எனக்கு நிறைய அவ்வளோவா யாரும் மெசேஜஸோ கமெண்ட்ஸோ வருது கிடையாது. பட் இந்த டிஸ்க் பிரேக் சவுண்டு வந்து நிறைய வருது. ஸோ இதுதான் காய்ஸ் சொல்யூஷன்ஸு. இதில் வந்துட்டு சில பேர் எனக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ நான் ஒரு 4-5 வாட்டி போனேன், எதுவுமே அவங்க சரி பண்ணல, எனக்கு ஃபுல்லாக பிரேக்கே மாற்றி கொடுங்க, ஃபுல் சிஸ்டமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன். அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க, இப்போ சரியாயிடுச்சு. இது ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க. அப்புறம் எனக்கு நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன், சும்மா தண்ணி அடித்து க்ளீன் பண்ணதுமே சரியாயிடுச்சு. சில பேருக்கு டிஸ்க் பேடு கழட்டி க்ளீன் பண்ணதுமே சரியாயிடுச்சு, டிஸ்க் பேடு சேஞ்ச் பண்ணதுமே சரியாயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன சொன்னார்னா, வீல் அலைன்மெண்ட் அவருக்கு வந்து நான் வண்டியிலேருந்து அது எதனாலன்னு தெரில, பட் நான் சொல்கிறேன், வண்டியிலேருந்து இறங்குறதுனால மேபி இந்த ஸ்போக் வந்து வீல் வந்து பெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து அதனால வந்து பிரேக் சவுண்ட் வந்து நினச்சி அந்த ஸ்போக் வந்து சரி பண்ணுமே பிரேக் சவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுச்சு. ஸோ இதனால தான் நான் சொன்னேன், அந்த வீல் அலைன்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த பிரேக் வந்து சரியாயிடும், சவுண்ட் வந்து சரியாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் கைஸ், இவ்வளோ தான் இருக்கே சொல்யூஷன். வந்து இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, நம்ம வந்து ஒருத்தவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம சொல்ல முடியும். இதுதான் சொல்யூஷன், கண்டிப்பாக இது நீங்கள் பண்ணுங்கள், இது சரியாயிடும் அப்படின்னா இந்த டிப்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதை மீறியும் சரியாகலைன்னா வந்து நம்ம ஷோரூமில் தான் வந்து கேட்டாகணும். ஏன்னா வேறு வழி இல்லை. இது சொல்ல மறந்துட்டேன். இப்போ ஷோரூமில் கேட்டு ரெஸ்பான்ஸ் வரல, எதுவுமே சரி பண்ணலன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த இஷ்யூவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக மெயில் போட்டுருங்க ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு, அதாச்சும் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு. உங்கள் ஷோரூமோட மெயில் ஐடியை வந்து டேக் பண்ணி, இல்லை மேனேஜர் ஐடியோ யாரோ தெரிஞ்சிச்சுன்னா அதை டேக் பண்ணி சிசியில் வச்சு நீங்கள் என்ன இஷ்யூன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக ஒரு மெயில் போட்டிங்க வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக ஷோரூம் வந்து உங்களுக்கு கால் பண்ணி அவங்க வர வச்சு உங்களுக்கு உடனே சரி பண்ணி கொடுப்பாங்க. இது எந்த இஷ்யூவாக இருந்தாலும் சரி. இது வந்து ஷோரூமில் வந்து எந்த வகையிலுமே மதிக்கலை, ரெஸ்பான்ஸே பண்ணலாம் மட்டும் பண்ணுங்கள். சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ரொம்ப கொஞ்சம் பெரிய ஒரு எஸ்கலேஷன் மாதிரி அந்த ஷோரூமுக்கு. ஸோ அதனால் இந்த விஷயம் நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது, இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், இதுதான் டிப்ஸு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை மேபி நீங்கள் எதனா இது பண்ணி இது சரியாயிடுச்சு அந்த பாயிண்ட் நான் சொல்லலை அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம வீடியோ பார்க்குற எல்லா டிடிஸ்க்கும் யூஸ் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி எதனா தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.